வெல்கம் டு டிராக்டர் வீல்ஸ் யூடியூப் சேனல். இந்த சேனல் நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஓல்டு டிராக்டரோட சேல்ஸை பற்றி பார்க்க போகிறாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். டிராக்டர் டீல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரிய வரும். மேலும் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா, இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு டிராக்டர் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் பார்த்தீங்கன்னா Powertrac 439ங்க. இந்த டிராக்டர் தான் சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இந்த டிராக்டரோட முழு விவரம் என்னன்ட்டு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இப்போ டிராக்டரோட முழு விவரம் உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். இந்த Powertrac 439 டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2007 மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 39 ஹெச்பிங்க. கேட்டகரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 ஹெச்பி கேட்டகரிங்க. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்க. கிளச்சு உங்களுக்கு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் பிரேக்கோட வருது. டிராக்டரோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு எல்லாம் தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. டிராக்டரோட பெயிண்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. எங்கே பெயிண்ட் டச்சப்பு கிடையாது. நல்ல தெளிவான கண்டிஷனுங்க. இந்த டிராக்டரோட சேர்ந்து எக்ஸ்ட்ரா பெட்டிங் என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஊக்கு பெட்டு, பம்பர்னு ஃபுல் செட்டு எக்ஸ்ட்ரா பெட்டிங் இருக்குங்க. இன்ஜின்னா உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷனுங்க. ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. நல்ல மைலேஜ் தரணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இந்த டிராக்டர் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மைலேஜ் தருங்க. இந்த டிராக்டரோட புக்கு பேப்பர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. வேணால் நீங்கள் இன்சூரன்ஸு கரண்ட்டு பண்ணிக்கலாம். வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷனுங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்டு பேக்கு. ஃப்ரண்ட் ஒரு 20 பைசா இருக்குங்க. பேக்கு ஒரு 20 பைசா இருக்குங்க. டயர் பாயிண்ட்டு கம்மியாக தான் இருக்குது. பேக் டயரு 13 சைஸு டயருங்க. இந்த Powertrac 439 இருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனரு கேட்குற ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,60,000 கேட்குறாங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். இந்த டிராக்டர் வேணும்னா இதோட காண்டாக்ட் நம்பரு இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் மேலே கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிவிட்டு தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.